வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உன்னை நேசிப்பது போல் பிறனையும் நேசி. எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம வேலூர் மாவட்ட கார் வியாபாரிகள் சங்கத்துக்கும் அனைத்து வியாபாரிகளுக்கும், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், எல்லா மாவட்டத்தில் உள்ள அனைத்து கார் வியாபாரிகளுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். சென்னை கார்ஸ், நியூ சென்னை கார்ஸ், மாதா கார்ஸ், அரக்கோணம் லியோ கார்ஸ், இப்படி நிறைய கார் ஆஃபீஸ் இருக்கிறீங்க. அவங்களுடைய அன்பினால், ஆதரவால், மக்களுடைய பேர் ஆதரவினால் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கி மக்களுடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியில் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி நியூ சூப்பர் கார்ஸில் வந்திருக்கிற ஒரு வண்டி தான் ரெனால்ட் ட்ரைபர். 2022 சிங்கிள் ஓனர் வண்டி, 11,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். RXT எப்படி நம்ம மாருதி கம்பெனியில் VDI, ZDI அப்படின்னு டாப் எண்டர் மாடல் வருதோ, அந்த மாதிரி VDI மாடல் மாதிரி இதில் RXT மிடில் வேரியண்ட். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 2022 சிங்கிள் ஓனர் வண்டி, RXT மாடல். அதாவது அலாய்வில் பேக் வைப்பர் மட்டும் வராது, ஏசி, பவர் ஸ்டேரிங், டியூவல் ஏர் பேக், ஸ்டேரிங் மவுண்ட், க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வரக்கூடிய ஒரு வண்டி. ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு புது வண்டி. நீங்கள் எப்படி ஷோரூமில் போய் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆவலோடு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு புது வண்டியை தான் நாங்கள் செகண்ட்ஸில் இது வியாபாரம் பண்ணுறோம். வந்து வண்டியை விசிட் பண்ணுங்கள், எங்கள் ஷோரூம் வாங்க, நியூ சூப்பர் கார்ஸ் வாங்க, விசிட் பண்ணுங்கள், வண்டியை பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். இதுக்கு லோன் வேணும்னாலும் உங்களுக்கு நான் பேங்க்லேயே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன். உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டை எடுத்துன்னு வாங்க. நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, வெளியூர்லேருந்துலாம், வெளி மாநிலத்துலேருந்து கூட கால் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து எங்களோட வீடியோஸை பாருங்கள். எங்களோட புதிய புதிய வாகனங்களை நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த ரெனால்ட் ட்ரைபரை வந்து பாருங்கள். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 7,75,000 கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, ஏதோ ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லாமல் சின்ன டிஃப்ரெண்ட்டில் மாத்திரம் வியாபாரம் நடக்கும். ஆமாம், நீங்கள் வந்து வண்டி பிடிக்கலன்னு சொல்லி போக மாட்டீங்க. ஏன்னா ஒரு புது வண்டி எப்படி எடுக்கிறீங்களோ அந்த புது வண்டி ஃபீல் தாங்க. சீட் கவர் கூட பிரிக்காத வண்டி. நீங்கள் வந்து வண்டியை பாருங்கள். வெறும் 11,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்னும் 2 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 1 லேக் கிலோமீட்டர் வரலும் உங்களுக்கு வாரண்ட்டி கொடுத்துருக்குறாங்க இந்த வண்டிக்கு. வந்து வண்டியை பாருங்கள், நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். மறுபடியும் பாருங்கள், டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். 2022 சிங்கிள் ஓனர் வண்டி, குவாலிட்டியான வண்டி, RXT மாடல் வண்டி. நல்லாயிருக்கும். இதோடைய விலை 7,75,000 கேட்குறாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் வாங்க, அட்வான்ஸோடு வாங்க, பேசிக்கலாம். வெல்கம் டு நியூ சூப்பர் கார்ஸ். தேங்க்யூ.